பயமும் கவலையும். நான் கிறிஸ்துவின் உடல். எனவே என் மீது அழகைக்கு எந்த ஆற்றலும் இல்லை. ஏனெனில் தீமையை நன்மையால் வெற்றி கொள்கிறேன். நான் கடவுளுக்கு சொந்தமானவள். எனவே அழகையை வென்றுள்ளேன். உலகில் இருப்பவனை விட என்னில் இருப்பவர் பெரியவர். நான் எந்த துன்பத்துக்கும் அஞ்சேன். ஏனெனில் ஆண்டவரே, நீர் என்னோடு இருக்கின்றீர். உம் வாக்கும் உமது ஆவியும் எனக்கு ஆறுதல் தரும். அடிமைத்தனம் என்னை அண்டாது, பயம் என்னை அணுகாது. எனக்கு எதிராக அனைத்து ஆயுதங்களும் செயலற்று போகும். ஏனெனில் எனது நன்மைத்தனம் கடவுளிடமிருந்து வருகிறது. நான் என்ன செய்தாலும் அது செழித்தோங்கும். ஏனெனில் நீரோடு மாற்றங்கரையில் நடப்பட்ட மரம்போல் நான் உள்ளேன். இவ்வுலகின் தீமைகளிலிருந்து நான் விடுவிக்கப்பட்டுள்ளேன். அதுவே இறைவனின் திருவுளமாகும். எந்த தீமையும் என்னை அணுகாது. கொள்ளை நோய் எதுவும் என் வீட்டை அண்டாது. ஏனெனில் என்னை காக்க ஆண்டவர் தம் தூதர்களுக்கு கட்டளையிட்டுள்ளார். எனவே நான் செல்லும் வழிகளிலெல்லாம் அவர்கள் என்னை காத்து நிற்கின்றனர். என் பாதையில் வாழ்வு என்பதைத் தவிர சாவே இல்லை. நான் இறைவாக்கை செயல்படுத்துபவள். என் செயல்களை கடவுள் ஆசீர்வதிக்கிறார். நான் இறைவாக்கை செயல்படுத்துவதால் நான் செய்யும் செயல்களில் மகிழ்ச்சி காண்கிறேன். தீயோர் என் மீது வீசும் நெருப்பு கணைகளை நம்பிக்கை என்னும் கேடயத்தால் தடுத்து அணைத்து விடுகிறேன். சட்டத்தின் சாபத்திலிருந்து கிறிஸ்து என்னை விடுவித்துள்ளார். எனவே எந்த நோயும் சுகவீனமும் என் உடலை தீண்டாது. என் உடலை தொட்டதும் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் அனைத்து நோய்க்கிருமிகளும் செத்து மடிகின்றன. என் உடலின் உறுப்பு ஒவ்வொன்றும், ஒவ்வொரு திசுவும் கடவுள் எந்த கடமையை நிறைவேற்ற அவற்றை படைத்தாரோ அதனை முழுமையாக நிறைவேற்றுகின்றன. இயேசுவின் பெயரால் என் உடலில் செயலிழப்பு எதுவும் ஏற்படாதிருக்க கட்டளையிடுகிறேன். நான் ஒரு வெற்றி வீராங்கனை. செம்மறியின் இரத்தத்தாலும் இறைவார்த்தையாலும் நான் வெற்றி பெறுகிறேன். நான் இறைவனிடம் சரணடைகிறேன். அழகை என்னை விட்டு ஓடுகிறது. ஏனெனில் இயேசுவின் பெயரால் அழகையை எதிர்த்து நிற்கிறேன். இறைவாக்கு விண்ணகத்தில் நிலையாக உள்ளது. அதனை இவ்வுலகில் நான் நிறுவுகிறேன். ஆண்டவரை பற்றிய அறிவை நானும் என் குழந்தைகளும் பெற்றுள்ளதால் நாங்கள் மிகுந்த அமைதி காண்கின்றோம். எங்களுக்கு பாதுகாப்பும் செல்வமும் நற்சுகமும் ஆண்டவர் அருள்கின்றார். எங்களை அவர் முழுமையாக அருள்பொழிவு செய்துள்ளார். எங்களுக்கு குறையேதும் இல்லை. எங்கள் வாழ்வில் பிளவுகள் எதுவும் இல்லை. பிரைஸ் தி லார்ட்.